ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதினா சட்னி நம்ம எப்படி செய்யலான்றதை பற்றி தான் பார்க்கலாம் வாங்க. திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை BuyMote ஆப். இந்த BuyMote ஆப் மூலிமா நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு ஆஃபர் கிடைக்கும். 20% ஆஃபர் கிடைக்குது. ப்ரைஸ்லலாம் ரொம்ப லோவாக இருக்கும். இந்த ஆப்க்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.